ஹாய் ஹலோ வியூவர்ஸ் வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஜியோவில் பர்ச்சேஸ் பண்ண குர்தா செட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் 3 குர்தா செட்ஸ் வாங்கியிருக்கேன். அது டோட்டல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1419 போட்டிருக்காங்க. ஒவ்வொரு குர்தா செட்ஸும் நம்ம தனித்தனியாக பார்க்கலாம். அதோட ப்ரைஸும் நான் தனித்தனியாக நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம நேவி ப்ளூ குர்தா செட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேண்ட் பார்த்திங்கன்னா பிளாசோ பேண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அது பீட்ரூட் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா சக்குரா அப்படிங்கிற பிராண்ட், SAKURA அப்படிங்கிற ஒரு பிராண்ட் தான். இது டாப் பார்த்தீங்கன்னா அதில் என்ன ஃபேப்ரிக் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா 100% காட்டன் அண்ட் 100% பாலிஸ்டர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இந்த கிளாத் பார்த்தீங்கன்னா சந்தாரி காட்டன் மாதிரி இருக்குது, ஒரு ஷைனிங்காக ஒரு சில்க் மாதிரி இருக்குது. இதில் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட கொஞ்சம் கிளாஸ் பிரிண்டட் டிசைன்ஸ் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக் டிசைனில் பைப்பிங் வித் பட்டன் அட்டாச்சரோட கொடுத்துருக்காங்க. சைடில் ப்ராடர்லேயும் நம்மளுக்கு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பார்ட்டி வேர் குர்த்தா தான். அந்தளவுக்கு லுக்காக இருக்குது. பார்ட்டி கண்டிப்பாக நம்ம போட்டு போகலாம். இந்த குர்த்தாவில் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா 3/4 ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு பைப்பிங் ஒர்க்கில் பிளாசோ என்ன கலரோ அந்த கலரில் பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஓவரால் இந்த குர்த்தி நல்லாயிருக்கு. இமேஜை பார்த்தோன்னா நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணனோ அதே மாதிரி தான் குர்த்தியும் டெலிவரி ஆகிருக்கு. இதை நான் பர்ச்சேஸ் பண்ணது 560 ருபீஸ்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணேன். 560க்கு இது ஒர்த்தானதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி குர்த்தாவோட சைட் ஸ்பிளிட்டில் பார்த்தீங்கன்னா பிளாசோ என்ன கலரோ அந்த கலரில் நம்மளுக்கு பைப்பிங் ஒர்க் சைடில் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸு குவாலிட்டி வைஸும் ஸ்டிச் வைஸும் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இது இந்த ப்ரைஸ்க்கு நான் ஓகேன்னு தான் சொல்லுவேன். அஃபோர்டபுள் தான். நான் இதோட லிங்க் கலர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா மறக்காம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த குர்த்தாவோட பிளாசோ பேண்ட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பில் எலாஸ்டிக் வைஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கூட நாட்டு கொடுத்துருக்காங்க. நான் ஆர்டர் பண்ண சைஸ் எல் சைஸு. பட் ஆனால் பிளாசோ பேண்ட் மட்டும் XXL சைஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப லூஸாக இருந்துச்சு. பிளாசோ பேண்ட்டோட குவாலிட்டியும் நல்லா ஷைனிங்காக இருக்குது. டாப்புக்கு ஏற்ற மாதிரி இது நல்லாயிருக்கு. கண்டிப்பாக வியர் பண்ணால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குற குர்த்தி ஆரஞ்சு வித் ரெட் மிக்ஸ்டு குர்த்தா செட் தான் பார்க்க போகிறோம். இந்த குர்த்தா பார்த்தீங்கன்னா சேம் சக்குராவோட பிராண்டோட தான். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த பிராண்டே தான் இதுவும். இதில் பார்த்தீங்கன்னா நெக்லைனில் நம்மளுக்கு காலர் டைப்பில் கொடுத்து சென்டரில் ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட்டன் அட்டாச் பண்ணி காலர் நம்மளுக்கு நெக்கை ஒட்டி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ரெட் கலர் பூ டிசைனில் நம்மளுக்கு பிரிண்டட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் பார்த்தீங்கன்னா 3/4 ஹேண்டில் ஸ்லீவ் எண்ணில் க்ரீன் கலர் பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வித் பேக்கெட்டோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷைனிங் குவாலிட்டி மாதிரி இருக்குது. அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறத பாலிஸ்டர் குவாலிட்டின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இதுவும் ஷைனிங்காக தான் இருக்குது. இதுவும் பார்ட்டி வியர் குர்த்தி தான். கண்டிப்பாக நம்ம ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக வியர் பண்ணிட்டு போகலாம். பட் நான் சைஸ் தான் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா நான் எல் சைஸ் ஆர்டர் பண்ணுறது இது எம் சைஸ் மாதிரி இருக்குது. பட் மென்ஷன் பண்ணியிருக்கிறது எல் சைஸ் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்குறீங்கன்னா ஒரு சைடு எக்ஸ்ட்ராவே வாங்கிக்கோங்க. இப்போ எல்னா எக்ஸ்எல் வாங்கிக்கோங்க. இதில் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கலரில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் எலாஸ்டிக் வேஸ்ட்டோட நாட்டோட அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதில் பேண்ட்டு, பட் அதில் நம்ம பிளாசோ தான் பர்ச்சேஸ் பண்ணோம். ஓவராலாக இந்த குர்த்தி நம்ம செட்டோட பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. அதே மாதிரி பிளாசோ பேண்ட்டுக்கும் இந்த டாப்புக்கும் சம்மந்தமே இல்லாமல் கலர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது பேண்ட்டு பீட்ரூட் கலர்லேயும் டாப்பில் பிரிண்ட் ஆகிருக்கிறது ரெட் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு இது கொஞ்சம் செட் ஆகலை. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு குர்த்தா வித் ஸ்ட்ரக்கோட நான் பர்ச்சேஸ் பண்ணேன். எப்பவுமே குர்த்தா செட்டில் டாப் வித் பேண்ட்டு தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். இதில் டாப் வித் ஸ்ட்ரக் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா மிஸ்ரி, MISRI அப்படிங்கிற ஒரு பிராண்ட் நேம் தான். இதை நான் எல் சைஸ் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதோட MRP பார்த்தீங்கன்னா 621. பட் நான் பர்ச்சேஸ் பண்ணது 390 ருபீஸ் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா 60% பாலிஸ்டர் 40% காட்டன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரவுண்ட் நெக் கொடுத்துருக்காங்க. சென்டரில் மட்டும் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரியலி இந்த குர்த்தா டாப் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்லீவ் இல்லாமல் போடுறோம். கண்டிப்பாக இந்த டாப் மட்டும் வேணால் வியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இதோட ஸ்ட்ரக் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக பாலிஸ்டர் தான். ஃபுல்லாக நம்மளுக்கு கோல்டன் பிரிண்டட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. கோட்டோட பார்டரில் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹேண்ட் 3/4 ஹேண்ட் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு ஸ்ட்ரக்குக்கு. இது வியர் பண்ணால் நல்லா ஷைனிங் லுக் தருது. ஓவரால் இந்த ஸ்ட்ரக் லுக்காக இருக்குது. நான் உங்களுக்கு ரெண்டையும் அட்டாச் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் ஓவரால் நம்ம வியர் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த லுக் தான் நம்மளுக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் ஆகும். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.